வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடை, ரெயின்கோட் எல்லாம் வாங்கி வச்சுட்டிங்களா? என்னடா திடீர்னு கொடை, ரெயின்கோட் பற்றி பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை கடந்த வாரம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம மழையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் லாஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆகிருக்கிற இந்த பருவமழை வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இங்கிலீஷில் நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மேஜராக 2 பருவமழை மூலமாக நம்மளுக்கு அதிக மழைப்பொழிவு கிடைக்குது. ஒன்று தென்மேற்கு பருவமழை, இன்னொன்று வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை பொதுவாக ஜூன் மாதத்தில் தொடங்கி செப்டம்பர் மாதத்தில் முடியும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதத்தில் தொடங்கி டிசம்பர் வரை நீடிக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா இந்த 2 ஸ்டேட்ஸுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்குது. ஓவராலாக பார்க்கும்போது தென்மேற்கு பருவமழை தான் இந்தியாவுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை கொஞ்சமாக பெஞ்சாலும் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் ரொம்ப அதிகமாக மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த வடகிழக்கு பருவமழைக்கு அப்புறம் தான் டிசம்பருக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியா ஃபுல்லாவுமே குளிர்காலம் ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்தில் தான் வங்காள விரிகுடா கடலில் புயல்கள், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இதெல்லாம் உருவாகுது. இதனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு கணிசமான மழைப்பொழிவு கொடுக்குது. இந்த டைமில் தான் அதிகமான மழைப்பொழிவு மூலமாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் இருக்கிற அணைகள் பெரும்பாலும் நிரம்பி வருது. இந்தியாவில் பெய்கிற பருவமழைகளில் 11% மட்டும்தான் வடகிழக்கு பருவமழையோட பங்களிப்பாக இருக்குது. 75% தென்மேற்கு பருவமழையோட பங்களிப்பாக இருக்குது. வடகிழக்கு பருவமழை பொதுவாக தமிழ்நாட்டில் அக்டோபர் மாதம் 3வது வாரம் தொடங்கும். 44 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை சராசரியாக தமிழ்நாட்டுக்கு இந்த வடகிழக்கு பருவமழை கொடுக்குது. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு நன்மை தருதுனாலும் அதிகமாக மழை பொழியும் போது தமிழ்நாட்டுக்கு அது சிரமத்தை தான் கொடுக்குது. உதாரணமாக 2015 வருஷம் அதிகமாக கனமழை பொழிஞ்சு தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்த்துருக்கோம். இந்த வருஷம் மழைப்பொழிவு எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்மளாக தான் செஞ்சு வச்சுக்கணும். இந்த பீரியடில் தான் டெங்கு போன்ற உயிர்கொல்லி நோய்கள் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்களாக எடுத்துக்கோங்க. இந்த காலத்தில் ஸ்கூல், காலேஜ் எல்லாம் லீவ் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மாணவர்களுக்கெல்லாம் இது கொண்டாட்டமான காலம்தான். அதே சமயம் ஸ்கூல், காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாரும் கவனமாக போயிட்டு வீட்டுக்கு போய் சேருங்க. மழை பற்றின இன்னும் அதிகமான தகவல்களை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.